ஹரே கிருஷ்ணா. நம்ம ஆரம்பிச்சிடலாம் மாதாஜி. ஆ இப்போ வந்து ஆர் பிரணத்தி சொல்லலாம். ஓகே மாதாஜி. அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய. மாதாஜி ஸ்கிரீன் ஷேர் பண்ணிக்கோங்க. சாந்தி மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி, பண்ணிக்கிறோம். மாதாஜி நான் அந்த சாந்தி மாதாஜி சொன்னேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. வந்திருக்கிற எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம ஆரம்பிக்கலாம். ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீகுரோஹ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசகிதம். कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते. तप्तकान्तन गौराङ्गी काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मूगं करोति वाचालं पङ्गुं लङ्घायते कृं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं. परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजङ्घ्रये. कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्यिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरते. शृण्वतां स्वकथः कृष्णः पुण्यश्रवणकीर्तनः हृत्यन्दः स्तोहै अभद्राणि विदनोति सुहृत्सतां. नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवतसेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकम् भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिहं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். இப்போ நம்ம கிளாஸ் போகலாம். முந்தானித்து வந்து 24வது முதல் அத்தியாயத்தில் 24வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். இன்னைக்கு வந்து 25வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். भीष्मद्रोण प्रमुखदः सर्वेषां च मशीषिता उवाच पार्थ பஷ்யைதான் சமவேதான் குருன் இதி. பீஷ்மர் துரோணர் மற்றும் உலகத் தலைவர்களின் முன்னிலையில் பார்த்தா இங்கே கூடியிருக்கும் குரு வம்சத்தினரை பார் என்று பகவான் கூறினார். அர்ஜுனர் என்ன சொல்றாரு?
2 படைக்கு நடுவில் கொண்டு போய் என்னை நிறுத்துங்க. நம்ம மண்டே பார்த்தோம். நான் வந்து யார் யாரெல்லாம் சண்டை போடுற எண்ணத்தோட யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு நான் பார்க்கணும். அதனால் என்னை கொண்டு போய் அந்த படைக்கு முன்னாடி நிறுத்துங்க, 2 படைக்கு நடுவில் நிறுத்துங்கன்னு சொல்கிறாரு. உடனே பகவான் என்ன பண்ணுறாரு, ரதத்தை கொண்டு போய் அந்த துரோணரோட திருதராஷ்டிரன் பையன் துரியோதனன் தானே, அவங்களாம் தானே இப்போ சண்டை போடுறாங்க, அந்த துரியோதனன் படைக்கு முன்னாடி கொண்டு போய் தேரை நிறுத்துறாரு. நிறுத்திட்டு சொல்கிறாரு, பீஷ்மர், துரோணர் மற்றும் உலகத் தலைவர்களின் முன்னிலையில் நிறுத்திட்டு, பார்த்தா இங்கே பாரு, கூடியிருக்கிற எல்லா குரு வம்சத்தினரையும் பாரு, நல்லா பாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் நிறுத்துறாரு முன்னாடி. தத்ரா பஷ்யத் ஸ்திதான் பார்த்த பித்ரூன் அத பிதாமகான் ஆச்சாரியான் மாதுலான் பிரார்த்தரூன் புப்ரான் பௌத்ரான் சகிம்ஸ்ததா ஸ்வஷீரான் சுஹ்ருதஷ்சைவ சேனையோர் உபயோரபி. போர்க்களத்தின் இரு தரப்பு சேனைகளின் நடுவே நின்றபடி தந்தைமார்கள், பாட்டனார்கள், ஆச்சாரியார்கள், மாமன்கள், சகோதரன் மகன்கள், பேரன்கள், நண்பர்கள், மாமனார்கள் மற்றும் பல நலன் விரும்பிகளும் கூடியிருப்பதை அர்ஜுனரால் பார்க்க முடிந்தது. அப்போ போய் அர்ஜுனர் பார்க்குறாரு, அங்கே யார் யாரெல்லாம் நிற்கிறாங்கன்னா, தந்தைமார்கள் இருக்காங்க, பாட்டனார் இருக்காங்க, ஆச்சாரியார்கள் இருக்காங்க, மாமன்மார்கள் இருக்காங்க, சகோதரர்கள், அவங்களோட பசங்க, பேரன்கள், அப்புறம் நண்பர்கள், மாமனார்கள் மற்றும் பல நலன் விரும்பிகளும் அங்கே கூடியிருக்கிறத அர்ஜுனர் வந்து பார்க்குறாரு. யார் யாருன்னா, தாத்தா யாருன்னா பீஷ்மரும் சோமதத்தரும், சகோதரர்கள் யாருன்னா துரியோதனாதிகள், அவனோட கூட பிறந்த துரியோதனனும் அவங்க 100 பேர், மகன்கள் வந்து லக்ஷ்மணன், ஆச்சாரியார்கள் குருமார்கள் யார், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், நண்பர்கள் யாருன்னா அஸ்வத்தாமன், மாமாக்கள் வந்து சல்லியன், சகுனி. சகுனி வந்து துரியோதனனுக்கு மாமா, சல்லியன் வந்து இவங்க நகுலன் சகாதேவனுக்கு மாமா, மாதுரியோட சகோதரன் தான் சல்லியன். நலன் விரும்பிகள் யாருன்னா கிருதவர்மன், இவங்கெல்லாம் வந்து இவங்களோட நலன் விரும்பிகள். இவங்க எல்லாம் வந்து ஆப்போசிட் பார்ட்டியில் நிற்கிறாங்க. அதெல்லாம் வந்து அர்ஜுனர் பார்க்குறாரு. அப்போ என்னென்னா, சண்டை போட மாட்டேன் அப்படிங்கிறாரு இல்லையா, அவங்களெல்லாம் பார்த்துட்டு சண்டை போட மாட்டேங்கிறாரு. அதுக்கான காரணங்களை இப்போ சொல்ல போகிறாங்க. ஏன் வந்து அர்ஜுனர் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொன்னார் அப்படிங்கிறதுக்கான காரணங்களை இப்போ நம்ம பார்க்குறோம். யாராவது ஒருத்தங்க வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரோ ஒருத்தர் வாசிங்க. காரணங்கள்: இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமனம், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சண்டை விட மாட்டேன் என்பதற்கான காரணங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்போ ஃபர்ஸ்ட் காரணம், அர்ஜுனர் என்ன சொல்றாருன்னா இரக்கம். அவங்களையெல்லாம் பார்த்தோன்னே அவருக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. இவங்களையெல்லாம் நம்ம எப்படி சண்டை போடும்போது கண்டிப்பாக சாக தான் போகிறாங்க எல்லாம். அதனால் அவங்க மேலே ஒரு இரக்கம் வருது. ஐயோ இவங்களெல்லாம் கொல்லணுமே அப்படின்ட்டு இறக்கப்படுறாரு. அடுத்தது இன்பமின்மை. இப்போ நம்ம சொந்தக்காரங்க கிட்ட அவங்கக்கிட்ட சண்டை போட்டு அவங்கள கொன்று அது மூலம் ராஜா ஆகி அந்த ராஜ்யத்தை வாங்கும்போது எப்படி மனசு சந்தோஷமாக இருக்கும்? இன்பங்கிறது கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா அப்படி இருக்கிற எல்லாருமே சொந்தக்காரங்க, உறவினர்கள், நண்பர்கள், போர் வீரர்கள். அதனால அவங்க கிட்ட இருந்து சண்டை போட்டு அவங்கள கொன்று நம்ம அடையிற ராஜ்யத்தை வந்து இன்பம் இருக்காது அதுல அப்படின்னு நினைக்கிறாரு. 3வது பாவச்செயல். கொல்றது வந்து ஒரு பாவச்செயல் இல்லையா, அது பின்னாடி நிறைய விஷயம் இருக்கு. இப்போ ஒரு குடும்ப தலைவனை கொல்லும் போது அவன் குடும்பம் வந்து வீணா போயிடும். பொண்டாட்டி அவனுக்கு வந்து பொண்டாட்டி குழந்தைங்க இருப்பாங்க, அவங்க எதிர்காலம்லாம் கேள்விக்குறி ஆயிரும். நிறைய பேர் வீட்டில் வயசான தாய் தகப்பனோட பசங்க இங்கே வந்து சண்டை போடுவாங்க. அவங்கள கொல்லும்போது அவங்க அம்மா அப்பா அனாதை ஆயிடுவாங்க. இந்த மாதிரி பல காரணங்கள். இது எல்லாமே பாவச்செயல் அப்படின்ட்டு அதையும் அவர் நினைக்கிறாரு. இது வந்து ஃபஸ்ட்டு அவருக்கு இரக்கம். அடுத்தது வந்து இதனால் நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்காது. 3வது கொல்றது வந்து பாவச்செயல் அப்படின்னு நினைக்கிறாரு. 4வது அதான் குடும்ப பாரம்பரியம். இப்போ பெரியவங்க இருப்பாங்க, இந்த சண்டை போரில் வந்து ஒரு குடும்பத்துக்கு தலைவர்கள் இருப்பாங்க, பசங்க இருப்பாங்க. அப்போ ஆண்கள் இல்லாத குடும்பம் வந்து ஒரு நல்ல முறையில் எதுவும் பண்ண முடியாது. ஆண்கள் இல்லைனாவே அந்த குடும்பம் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு தூண் மாதிரி ஆண்கள் இருந்தால் தான் ஒரு குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு போக முடியும். அப்போ அந்த குடும்ப பாரம்பரியம் கெட்டு போகும். இருமனம். அவருக்கு வந்து சண்டை போடணுன்ட்டு வந்துடுறாரு. ஆனால் அவங்களெல்லாம் பார்க்கும்போது சண்டை போட மனசு வரல. ஆனால் வந்துட்டாங்க, கிளம்பி வந்து படையெல்லாம் திரட்டி
எல்லாம் அறிவிச்சு சங்கெல்லாம் ஊதி எல்லாம் பண்ணியாச்சா. ஆனால் இங்கே வந்தோன்னா சண்டை போட மனசு வரல. ரெண்டு மனசாக இருக்குது அவருக்கு. சண்டை போடலான்னு வந்தவர் இப்போ சண்டை போடக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலைக்கு போயிடுறாரு. தான் சமீக்ஷாச கௌந்தேய சர்வான் பந்தூன் அவஸ்திதான் கிருபயா பரயா விஷ்ணு விஷீதன் இதம் அப்ரவீத். இது யாராவது படிங்க மாதாஜி, ஹரே மொழிபெயர்ப்பு கிருஷ்ண மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. படிங்க குந்தி மாதாஜி. மகனான அர்ஜுனன் பல நண்பர்களையும் உறவினர்களையும் பார்வையிட்ட போது கருணையில் மூழ்கி இவ்வாறு கூறினான். ஹரே குந்தி கிருஷ்ண மகன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குந்தி மகன் அர்ஜுனன் என்ன பண்றான், நண்பர்களை உறவினர்களை எல்லாம் பார்த்துட்டு கருணையெல்லாம் மூழ்கிடுறான், அதான் இறக்கப்படுறான். அப்போ இப்போ பின் வருமாறு இப்போ வரிசையாக சொல்லுவார். அர்ஜுனர் வந்து வரிசையாக கிருஷ்ணர்கிட்ட சொல்லுவார் என்னென்ன காரணம், நான் சண்டை போட மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன காரணம்னு சொல்லிட்டு இப்போ வரிசையாக சொல்லுவார். திருஷ்டிவேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுத்சும் சமுபஸ்திதம் ஸ்ரீதந்தி மம காத்ராணி முகம் ச பரிசுஷ்யதி. மாதாஜி சாரதா மாதாஜி நீங்கள் படிங்க. படிச்சிட்டிங்களா மாதாஜி நீங்க? படிக்கிறேன் மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ண படிங்க மாதாஜி, படிங்க மாதாஜி. படிங்க படிங்க. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நாடி வாய் உணர்வதை உணர்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனன் சொல்றாரு, அன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள, அவங்களும் வந்து போர் செய்யறதுக்காக தான் வந்திருக்காங்க, இவங்களும் போர் செய்யறதுக்காக தான் வந்தாங்க. ஆனாலும் அவங்கள பார்த்தோன்னே அர்ஜுனருக்கு என்ன ஆயிடுது, ரொம்ப மனசு கஷ்டமா போய் இறக்க குணம் வந்துடுது. பாவம் இது அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துடுது. சொல்றாரு, என்ன சொல்றாரு, என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கிறேன். அவருக்கு வந்து உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது, வாயெல்லாம் அப்படியே உலர்ந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட சொல்றாரு. இதுல என்ன தெரியுதுன்னா, இரக்கத்தினால் மூழ்கி போனான். அர்ஜுனன் என்னானாரு, அவங்க ஏத்தப்படி இருக்கிற எல்லா சொந்தக்காரங்க உறவினர்கள் நண்பர்களை பார்த்தோன்னே இரக்கத்துல மூழ்கி போயிடுறாரு. அனைவரும் இரத்த சம்பந்தம் உள்ள உறவினர்கள், என் தாத்தா, மாமா, மாமா பசங்க, அப்புறம் சகோதரர்கள், சகோதரனுடைய பசங்க, இப்படி எல்லாருமே சொந்தக்காரங்களா இருக்காங்க. எல்லாரோட ரத்த சம்பந்தம் இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி அவங்கள கொல்றது அப்படின்ட்டு அவருடைய மென்மையான இதயம் அவருக்கு. அதனால தான் அவர் வந்து இவ்வளோ இறக்கப்பட்டுட்டு என்னால் முடியல, அவருக்கு உடம்பெல்லாம் நடுங்குது, கை காலெல்லாம் நடுங்குது, உடம்பு நடுங்குது, வாயெல்லாம் உலர்ந்து போகுது, ரொம்ப கஷ்டப்படுறாரு. எல்லாரையும் பார்த்துட்டு எப்படி இவங்களை கொல்றது அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்கள் சகோதரனுக்கு ஒரு அறுவை சிகிச்சை தேவைப்படுகிறது. மருத்துவர்கள் அதுதான் ஒரே தீர்வு என்கிறார்கள். ஆனால் அவர் மிகவும் பயப்படுகிறார். மருத்துவரிடம் அழைத்து போய் அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்வீர்கள். பயந்துள்ளார் என்பதால் வழி மாத்திரைகள் கொடுத்து அறுவை சிகிச்சை இதில் நம்ம என்ன முடிவு எடுப்போம்? இந்த ரெண்டு விஷயத்துல மருத்துவரிடம் அழைத்து போய் அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்வீர்கள். ஆமா, அப்பதான் அவரை காப்பாற்ற முடியும், அவரு உயிர் படைப்பாரு. பயந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை வாங்கி கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து நிலைமை மோசமாயிரும். அதே மாதிரி உங்கள் நெருங்கிய நண்பர் தீவிரவாத கும்பலில் உள்ளார். போலீஸுக்கு அல்லது பெரியோர்களுக்கு தெரிவிப்பீர்கள். இல்லைன்னா அவனுக்கு முடிவெடுக்கும் சுதந்திரம் தருவேன், இது அவனுடைய வாழ்க்கை அப்படின்ட்டு நம்ம இதில் என்ன முடிவு பண்ணுவோம்? ஒண்ணுதான் மாதாஜி, போலீஸ்க்கும் பெரியவங்களுக்கும் தான் சொல்லணும். ஆமா, அப்பதான் வந்து அவங்கள வந்து நல்ல வழியில கொண்டு போய் அவங்கள திருத்தி அவங்க வாழ்க்கையை நல்ல முறையில நடக்க நம்ம உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். இல்லைன்னா நம்ம அவங்களுக்கு கெடுதல் செஞ்ச மாதிரி ஆயிரும். நீங்கள் ஒரு நீதிபதி, குற்றம் சாட்டப்பட்ட ஒரு 18 வயது பையன் கூட்டு பாலியல் பலாத்கார குற்றம் செய்திருக்கிறான் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். இனி அடுத்தவர்கள் இத்தகைய குற்றங்கள் செய்யவே பயப்படும்படியாக அவனுக்கு கடுமையான தண்டனை வழங்குவீர்கள். அவனுக்கு சிறு வயது என்று நினைத்து அவன் வாழ்க்கை வீணாகி விடாதவாறு தண்டனை தருவீர்கள். இதுல நம்ம என்ன செய்வோம்? இது ரெண்டுமே ஒண்ணுதானே மாதாஜி? இது இல்ல, முதல்ல இது வந்து ரொம்ப கடுமையா தண்டனை தர்றது. ஆமா, ஆனா அது நம்ம சட்டத்துல அப்படி கிடையாதுல்ல. கிடையாது. ரெண்டாவது அவன் வந்து சின்ன பையன் அப்படிங்கிறதுனால விவரம் தெரியாம கூட சில நேரம் செய்வாங்க. அதனால நம்ம என்ன செய்யணும்னா, அவனுக்கு வந்து வாழ்க்கை வீணாக்காத மாதிரி அதே நேரத்துல தண்டனை கொடுத்து அவனை திருத்த பார்க்கணும் நம்ம. அதுதான் இங்க ஆன்சர்.
என் குழந்தை கீரை காய்கறிகள் சாப்பிட மாட்டேன் என்கிறான். சில கவர்ச்சிகரமான தயாரிப்புகள் செய்து ஏமாற்றி காய்கறிகளை சாப்பிட செய்வேன். அவன் சந்தோஷம் என் சந்தோஷம் என்று அவனுக்கு பிடித்ததை மட்டும் தர தொடங்குவேன். சில கவர்ச்சிகரமான தயாரிப்புகள் செய்து ஏமாற்றி காய்கறிகளை சாப்பிட செய்வேன். ஆமா, அதான் கரெக்ட். சாந்தி மாரியப்பன் மாதாஜி, பிரதிமாலா மாதாஜி, சாரதா மாதாஜி எல்லாம் பேசவே இல்லை. சுரேஷ் பிரபுஜியும் ஒன்றும் சொல்லலை. மாதாஜி ஒருத்தவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அதனாலதான். பரவாயில்ல மாதாஜி. ஆமா மாதாஜி. ஓகே மாதாஜி. இரக்கம் என்பது மிகச்சிறந்த நற்குணமாகும். ஆனால் அது தவறாக பயன்படுத்தப்படும் போது இதய பலவீனத்தையே பிரதிபலிக்கிறது. நம்ம இதை என்ன சொல்றாருன்னா, பகவான் இரக்கம் இருக்கணும், எந்த நேரத்துல எந்த இடத்துல யார் மேல எப்ப காட்டணுமோ அப்ப இரக்கம் காட்டணும். எல்லா நேரத்திலையும் நம்ம இரக்க குணத்தையே காட்டிட்டு இருந்தோம்னா அது சரியா வராது. யார் யார்கிட்ட எப்போ காட்டணும், எந்த சூழ்நிலையில் காட்டணுங்கிற விஷயங்கள் இருக்குது. அப்புறம் அதில் சாஸ்திரங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் இரக்கம் எல்லா நேரத்துலையும் காட்டினோம்னா என்னென்னா ரொம்ப வீக்கானவர் அவர் ஈஸியாக நம்ம இது பண்ணி, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா அதான் இதய பலவீனம், ரொம்ப வீக் பர்சன் அப்படின்ற முடிவுக்கு வந்துடுவாங்க. அவருக்கு ஒரு தைரியம் கிடையாது, அவர் எதாக இருந்தாலும் தைரியமாக பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு இதாக போயிடும் நம்மளுக்கு. அது இந்த மாதிரி இருந்தால், அதனால் இரக்கத்தை காட்டுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, நேர காலம் இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இரக்கத்தை கூட காட்டணும் அப்படின்னு இதில் சொல்கிறாங்க. வேப துஷ்ச ஷரீரே மே ரோமஹர்ஷ ஜாயதே காண்டீவம் ஸ்ரம் சதே ஹஸ்தாத் வக்சைவ பரிஹ்யதே. சுரேஷ் பிரபு நீங்க படிங்க இத. என் உடல் முழுவதும் நடுங்குகிறது, மயிர் கூச்செறிகின்றது, என் வில்லான காண்டி கையிலிருந்து நழுவுகின்றது, போல் எரிகின்றது. ஹரே கிருஷ்ணா பிரபு. என்ன சொல்றாரு அர்ஜுனர், என்னோட உடம்பு பூரா நடுங்குது, மயிர் கூர்ச்செறியுது, அதாவது உடம்பெல்லாம் புல்லரிச்சு போகிறது. என் வில்லான காண்டிபம், அர்ஜுனரோட வில்லுக்கு பேர் காண்டிபம்னு பேர். என் வில்லான காண்டிபம் கையிலிருந்து நழுவுகிறது, தோல் எரிகிறது. அவருக்கு அந்த காண்டிபத்தை கையில் பிடிச்சிட்டு கூட இருக்க முடியலையா, அப்படி தோலெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருது. நச்ச சக்னோ யம் வஸ்தாதும் பிரம்மதீவச்ச மே மனக நிமித்தானி ச பஷ்யாமி விபரீதானி கேசவ. யாராவது ஒருத்தங்க படிங்க. சாந்தி மாரிப்பாண்டி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இனியும் என்னால் இங்கு நிற்க முடியாது, என் மனம் குழம்பி என்னையே மறுக்கின்றேன். கேசி என்ற அசுரனை அழித்தவாறே கிருஷ்ணரே, கெட்ட சகுனங்களையே நான் காண்கிறேன். இப்போ என்ன சொல்கிறாரு, என்னால் இனிமேலும் இங்கே நிற்க முடியாது, என் மனசு ரொம்ப குழம்பி போயிடுச்சு, அதனால் என்னையே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. கேசி பாருங்கள் மேலே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, விபரி தானி கேசவனா, கேசிங்கிற அரக்கனை அழிச்சதுனால பகவானுக்கு கிருஷ்ணருக்கு கேசவ அப்படின்னு ஒரு நாமம் இருக்குது, அவருக்கு இருக்குது. சொல்கிறான் கேசவா, என்னால் இங்கே நிற்க முடியாது, என் மனசு ரொம்ப குழம்பி போயிடுச்சு. கேசி என்ற அசுரனை அழித்தவரே கிருஷ்ணரே, கெட்ட சகுனங்களையே நான் காண்கிறேன். அதாவது ரொம்ப தப்பான எண்ணங்கள்லாம் மனசில் அவருக்கு ஏற்படுது. ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி அவருக்கு அங்கே நிற்க கூட முடியல. அந்த அளவுக்கு அவர் ரொம்ப இதாகிற ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு நின்றுட்டு இருக்காரு. எங்கள் போர்க்களத்தில் என்னாச்சா, மன அழுத்தம் ஆயிடுச்சு அவருக்கு. அதோட அறிகுறியெல்லாம் என்ன, கைகள் நடுங்குகின்றன, வாய் உலர்கின்றது, முழு உடல் நடுங்குகிறது, மயிர் படிங்க மாதாஜி படிங்க. கைகள் நடுங்குகின்றன, வாய் உலர்கின்றது, முழு உடல் நடுங்குகிறது, மயிர் அதாவது மயிர் கூச்செறிகிறது, கரங்கள் காண்டீபம் வில் நழுவுகிறது, கையிலிருந்து வில்லு கீழே உளுந்துருது, சருமமெல்லாம் எரியுதான், கால்கள் நிற்கவே முடியல, மனசு ரொம்ப குழம்பி போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவர் மன அழுத்தத்துக்கு ஆளாகி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்காரு. அளவுக்கு அதிகமான பற்றுதல் ஆபத்தானது, அது நம்மை இந்த பௌதீக உலகத்தோடு பந்தப்படுத்தி நம் புத்தியை பேதலிக்க செய்துவிடும். அதுக்கு தான் எப்பயுமே என்ன சொல்றது, யார் மேலேயும் அதிகமாக பற்றுதல் வைக்கக்கூடாது. அப்படி வச்சோம்னா இப்போ பாருங்க, அர்ஜுனர் அனுபவிக்கிறாரு, கஷ்டப்படுறாரு. அந்த மாதிரி அந்த பற்றுதல்னால தான் அவர் இவ்வளோ கஷ்டப்படுறாரு. அது நம்ம என்ன பண்ணோம், இந்த பௌதீக பந்தத்தோட
இணைச்சு நம்ம புத்தியை வந்து பேதலிக்க செஞ்சிரும். ஏன்னா இப்போ அவர் வந்தது சண்டை போட வந்துட்டு இப்போ நான் பண்ண மாட்டேன், என்னால் அது முடியல, எனக்கு இப்படி பண்ணுது அப்படி பண்ணுதுன்னு சொல்கிறது ரொம்ப தப்பான ஒரு இது. அதனால் பௌதீக பந்தம் வந்து நம்மளை வந்து பந்தப்படுத்திடும். எதனால்? பற்றுதல்னால. அதனால தான் பற்றுதல் குறைவான பற்றுதலோடு இருக்கணும் நம்ம அப்படின்னு சொல்கிறாங்க. இதான் காரணங்கள். முதல்ல பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே தான். நச்ச ஸ்ரேயோனு பஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனம் ஆகவே ந காங்க்ஷே விஜயம் கிருஷ்ண நச்ச ராஜ்யம் சுகாணிச்ச. மேகலா மாதாஜி படிங்க, நீங்கள் கீழே இருக்கிறது இப்போ மொழிபெயர்ப்பு படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவங்க சரி, வேற யாராவது படிங்க மாதாஜி. யாரோ ஒருத்தங்க படிங்க. தேவி படிக்கட்டுமா மாதாஜி? நீங்க படிங்க, யாரோ ஒருத்தங்க படிங்க. சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப என்ன சொல்றாருன்னா, எல்லாருமே உறவினர்கள், பெரியப்பா பசங்க, தாத்தா, மாமா, அப்புறம் குருமார்கள் 2 பேரு, அவருடைய குருவோட பையன் அஸ்வத்தாமன், எல்லாருமே அங்கே பேரன்கள் மகன்கள் எல்லாருமே அங்கே அப்படி இருக்கவங்க அத்தனை பேருமே சொந்தக்காரங்க தான், எல்லாம் ரத்த சம்பந்தம் உள்ளவங்க தான். அவங்கள வந்து இந்த போர் பண்ணி அவங்கள கொன்று அதனால் நம்ம வந்து என்ன சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும்? எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை அப்படிங்கிறாரு. எனக்கு வேண்டாம், அவங்கள நான் கொல்லவும் இல்லை, நான் வந்து அவங்க அந்த ராஜ்யத்தை வாங்கி நான் சந்தோஷப்படவும் இல்லை, அதனால எனக்கு இந்த போர் நான் செய்யலை அப்படின்னு சொல்கிறாரு. வாழ்க்கையை பற்றி குருட்டாம்போக்கான கருத்து. அதாவது அர்ஜுனரை பற்றி சொல்கிறாங்க. சண்டையிட மறுக்கிறது, உடல் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு முன்னுரிமை தருதல், சத்திரிய தர்மத்தை மறுத்தல். இப்போ சத்திரிய தர்மம்னா என்னென்னா, கண்டிப்பாக ஒரு போர் செஞ்சே ஆகணும். சத்திரியனோட கடமையே என்னென்னா போர் செய்யணும். இப்போ ஏற்ற நாட்டு ராஜா வந்து கூப்பிட்டா கண்டிப்பாக போர் செஞ்சு தான் ஆகணும், இவங்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்க கடமையே அதுதான். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு? சண்டை போட மாட்டேங்கிறாரு. யாருக்காக? உடல் சம்பந்தமான உறவுகளுக்கு, அவங்களோட நல்லதுக்காக வேண்டி இவர் வந்து கடமையவே கைவிடுறேங்கிறாரு, போர் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறாரு. கிம் நோ ராஜ்யேன கோவிந்த கிம் போகை ஜீவிதேனவா ஏஷாம் அர்த்தே காங்ஷிதம் நோ ராஜ்யம் போகா சுகாணிச்ச த இமே வஸ்திதாயுத்தே பிராணாம் ஸ்த்யக்த்வா தனானி ச ஆச்சார்யா பிதரபுத்ராஸ் ததைவ ச பிதாமகாः மாதுலா சசுரா பௌத்ரா ஷ்யாலா சம்பந்தினஸ்ததா ஏ தான ஹந்தும் இச்சாமி நதோபி துசூதனம் அபி த்ரைலோக்ய ராஜ்யஸ்ய ஹேதோ கிம் நு மஹீக்ருதே நிஹக்த்ய தர்தராரைஷ்ட்ரான் நகா ப்ரீதி ஸ்யாஜ் ஜஜானார்த்தன. இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, கோவிந்தரே, ஆட்சி மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கையே கூட யாருக்காக நாம் விரும்புகிறோமோ அவர்களை போர்க்களத்தில் அணிவகுத்திருக்க அவற்றை அடைவதால் என்ன பலன் வரப்போகிறது? அதாவது நம்ம வந்து இவங்க என்ன ஆசைப்படுறாங்கன்னா, எல்லாம் ஒன்றா இருக்கணும், அதான் விரோதமாக இருக்கக்கூடாது, எல்லாம் ஒரே இதாக இருக்கணும்னு தான் பாண்டவர்கள் பக்கம் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து கௌரவர்கள் வந்து அதை ஒத்துக்கிறதில்ல, எங்களுக்கு மட்டும்தான் ராஜ்யம். துரியோதனை என்ன நினைக்கிறான்? எதுவுமே நான் தரமாட்டேன், அவங்களுக்கு ஒரு ஊசி முனை நலம் கூட நான் தரமாட்டேன். முதல்ல வந்து கிருஷ்ணர் வந்து போகிறாரு, தூது போகிறாரு, இந்த மாதிரி சண்டை வேண்டாம், அவங்களுக்கு இவ்வளோ கிராமம் கொடுங்க, இல்லைன்னா முதல்ல வந்து நாடு தரமாட்டேன்ட்டாங்க, சரி கிராமங்களை கொடுங்கங்கிறாங்க, அதுவும் தரமாட்டேங்கிறாங்க, சரி ஊர்களை கொடுங்க, கொஞ்சம் ஊராவது கொடுங்கன்னு கேட்குறாரு, அதுவும் தரமாட்டேங்கிறாங்க, நிலமாவது கொடுங்கன்னு கேட்டால் அது ஒரு ஊசி முனை இடம் கூட நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி துரியோதனை சொல்லிடுறான். அதனால தான் இந்த பாரத போரே நடக்க துவங்குது. அவங்களுக்கு தேவையானதை கொடுத்துருந்தா அவங்க பாட்டுக்கு வாங்கிட்டு பேசாமல் போயிருப்பாங்க. ஆனால் இந்த பேராசக்காரன் துரியோதனனுக்கு வந்து விட்டு கொடுக்க எண்ணம் கிடையாது. அதனால தான் இந்த போரே ஆரம்பிக்குது. பகவானும் அது தூது போகிறாரு, ஆனால் அவங்க எதுக்குமே ஒத்து வரல. அதனால் அவங்க ரெடி ஆகிட்டாங்க. ஆனால் இவங்களும் ரெடி ஆகுறாங்க. ஆனால் இவருக்கு அந்த போர்க்களத்தில் போய் எல்லாரையும் பார்த்தோன்னே இவருக்கு மனசு வரல. சொந்தக்காரங்களை எல்லாம் கொண்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்குறாரு. மதுசூதனன், ஆச்சாரியார்கள், தந்தையர், பிள்ளைகள்,
பாட்டனார்கள், மாமன்கள், மாமனார்கள், அவர்கள் பேரன்கள், மைத்துனர்கள் மற்றும் இதர உறுப்பினர்கள் அனைவரும் தங்கள் வாழ்வையும் செல்வத்தையும் இழக்க தயாராக என் முன் நின்றிருக்க அவர்கள் என்னை கொள்ளலாம். மாதாஜி விட்டு விட்டு கேக்குது மாதாஜி. அப்படியா? சரியா கேட்கலையா என்னன்னு தெரியலையா? அதான் இது நெட்டு கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு மாதாஜி, வேற ஒன்றும் இல்லை. சரி மாதாஜி. இப்போ ஓரளவு கேட்கும் மாதாஜி. அவங்க என்ன சொல்றாரு, அர்ஜுனர் என்ன சொல்றாரு, அவங்க எல்லாம் வந்து ரெடியா இருக்காங்க. அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்க, செல்வம் எங்களுக்கு தான் வேணும், நாடு எங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இப்போ அவங்க செல்வத்தெல்லாம் இழக்க தயாரா இருக்காங்க. நாடு போனாலும் பரவாயில்ல, ஆனா உங்க கூட நாங்க சண்டை போடுவோம் அப்படின்ட்டு தான் துரியோதனன் குரூப் எல்லாம் வராங்க. அவங்க எல்லாம் வந்து எங்களை கொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி நாங்க ஏன் அவங்கள கொல்லணும், அவங்க வந்து இத்தனையும் வேணும், இதெல்லாம் நாங்கள் எங்கள் உயிர் போனால் கூட பரவாயில்ல, இந்த ஆசைகளை எல்லாம் விடமாட்டோம் அப்படின்ட்டு அந்த ஆசையில் தானே வந்து இப்போ போர் புரிய வராங்க. ஆனால் அவங்க அப்படி செய்யும்போது நாங்களும் ஏன் அப்படி நானும் ஏன் அப்படி செய்யணும் அப்படின்னு இவர் கேட்குறாரு. உயிர்களை எல்லாம் காப்பவரே, இந்த பூமி ஒரு புறம் இருக்கட்டும், மூவுலகம் கிடைப்பதாயினும் நான் இவர்களுடன் போர் புரிய தயாராக இல்லை. அதாவது இந்த பூமிக்காக இப்போ போர் புரிய சொல்கிறீங்க, ஆனால் 3 உலகமே கிடைக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து இவங்களோட போர் புரிய மாட்டேன். திருதராஷ்டிரின் மகன்களை கொள்வதால் நாம் எவ்வித ஆனந்தத்தை அனுபவிக்க போகிறேன்னு கேட்குறாரு. இவங்களெல்லாம் கொன்று அதனால வர ராஜ்யத்தை நாங்கள் எப்படி சந்தோஷமாக அனுபவிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு. ராஜ்யம், இன்பம் மற்றும் வெற்றியினால் என்ன நன்மை? அன்புக்குரியவர் அனைவரும் போரிட தயாராக உள்ள போது என்ன ஆனந்தத்தை அனுபவிக்க போகிறோம்? அதை தான் இங்கே கேட்குறாங்க. எப்பொழுதுமே தன் சொந்த இன்ப துன்பத்தை கொண்டே முடிவு எடுக்க முடியுமா, அல்லது இந்த எனது சொந்த இன்பத்திற்கு அப்பால் உயர்ந்த நல்லொழுக்கங்கள் உள்ளனவா? இப்போ அர்ஜுனர் வந்து எதுவுமே அவர் சொந்த இதுக்காக அவர் செய்யலை. அவர் நினைக்கிறது பூராமே எல்லாத்துக்கும் பார்க்குறாரு. சொந்தக்காரங்கன்னு பார்க்குறாரு, அதாவது பாவ புண்ணியத்தை பார்க்குறாரு, நியாய தர்மத்தை பார்க்குறாரு, எல்லாத்தையுமே பார்த்து தான் ஒரு முடிவு எடுக்கிறார். அவர் வந்து தன்னோட சொந்த விருப்பத்துக்காக எந்த ஒரு முடிவு எடுக்கலை. தவறு செய்பவர்கள் பகவானின் பக்தன் பழி வாங்குவதில்லை, ஆனால் தீயவர்களால் பக்தனுக்கு செய்யப்படும் கொடுமைகளை பகவான் சகித்து கொள்வதில்லை. இப்போ பகவானோட பக்தர்கள் என்ன செய்வாங்களாம், தவறு செஞ்சாங்கன்னா கூட அவங்கள பழி வாங்க மாட்டாங்களாம். ஆனால் பக்தனுக்கு யாராவது தீமை செஞ்சா அந்த கொடுமையை வந்து பகவான் வந்து சகிச்சுக்கிட்டு இருக்க மாட்டாரு, உடனே பக்தரை காப்பாற்ற புறப்பட்டுருவாரு. இதெல்லாம் காரணங்கள் ஏற்கனவே நம்ம பார்த்தது. பாவச்செயல், பாவம் ஏவாஸ்ட்ரயேத் அஸ்மான் ஹத்வைதான் ஆததாயினக தஸ்மானார்கா வயம் ஹந்தும் தார்தராஷ்டான் ச பாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகின சியாம மாதவ. யாராவது சுரேஷ் பிரபுஜி படிங்க, இதை வாசிங்க பிரபு. தேவி படிக்கட்டுங்களா? படிங்க மாதாஜி, படிங்க. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. கேட்குறாரு பகவான்கிட்ட அர்ஜுனர் கேட்குறாரு, இந்த மாதிரி அக்கிரமக்காரங்களை கொல்றதுனால நமக்கு பாவம் தானே கிடைக்கும். எனவே திருதராஷ்டிரன் மகன்களை என்னோட நண்பர்களையும் கொல்லுதல் சரியா இருக்காது. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே அப்படின்னா லக்ஷ்மி தேவியை சொல்றாரு பகவானை பார்த்து. லக்ஷ்மி தேவியோடைய கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நம்மளுக்கு என்ன லாபம் வரப்போகுது அப்படின்னு கேட்குறாரு. யத்யப்யேதேன பஷ்யந்தி லோபோ பகத சேதசக குலக்ஷய கிருதம் தோஷம் மித்ரத்ரோஹே ச பாதகம் கதம் ந ஞேயம் அஸ்மாபி பாபத் அஸ்மான் நிவர்த்திதும் குலக்ஷய கிருதம் தோஷம் பிரபஷ்யத் பிர்ஜனார்தன. படிக்காதவங்க யாராவது படிங்க மாதாஜி. பிரபுஜி படிக்காதவங்க, இது வரைக்கும் படிக்காதவங்க யாராவது வாசிங்க அதை. ஹரே கிருஷ்ணா. ஜனார்த்தரே, பேராசையால் இதயத்தை இழந்த இம்மனிதர்கள் நண்பர்களுக்கு துரோகம் செய்வதையும் குலநாசம் செய்வதையும் பாவம் என்று அறியவில்லை. அதனால் அவற்றை குற்றம் என்று அறிந்த நாம் ஏன் இப்பாவ செயல்களில் ஈடுபட வேண்டும்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
ஜனார்த்தனரே, பேராசையால் இதயத்தை இழந்த இம்மனிதர்கள். இப்போ இவங்க எல்லாருமே பேராசையால தான் இங்கே வந்திருக்காங்க. பாண்டவர்களுக்கு எதுவுமே தரக்கூடாது, இந்த ராஜ்யம் முழுக்க நம்ம தான் அனுபவிக்கணும், நம்ம ஜெயிச்சு நம்மக்கிட்ட வச்சுக்கணுன்ற அந்த பேராசையால தான் இத்தனை பேரும் வந்து போருக்கு ரெடியாக நிற்கிறாங்க. அதனால இந்த மனிதர்களையும் நண்பர்களுக்கு துரோகம் செய்வதையும் இவங்க வந்து இப்போ என்ன செய்கிறாங்க, நண்பர்களுக்கே துரோகம் செய்கிறாங்க. அதாவது துரியோதனை என்ன பண்ணுறான்னா சித்தப்பா பசங்களுக்கே துரோகம் பண்ணுறான். இந்த சைடு இருக்கிறவங்க நிறைய பேர் நண்பர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு துரோகம் பண்ணுறதையும் பற்றி கவலைப்படலை. குலநாசம் செய்வதையும் பாவம்னு அவங்க அறிஞ்சிக்கல. குலநாசம்னா என்ன, எத்தனையோ பசங்க அந்த ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பையன்தான் இருப்பான், அவன் அந்த போர்க்களத்துக்கு வருவான். அப்போ அதில் அவன் அந்த போரில் செத்து போயிட்டான்னா அவங்களோட குலமே வீணாக போகும். அந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால அவங்க எதை பற்றியும் கவலையே படல. துரோகம் செய்கிறத பற்றியும் அவங்க கவலைப்படல, குலநாசம் ஆகும் அப்படிங்கிறத பற்றியும் கவலைப்படல. இதெல்லாம் நம்மளுக்கு பாவத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறதையும் அவங்க தெரிஞ்சுக்கல. ஆனால் அவற்றை குற்றம் என்று அறிந்த நாம், ஆனால் இதெல்லாம் நமக்கு தெரியுது, இந்த மாதிரி செய்கிறது பாவம் தப்பு அப்படின்னு தெரியுது. அப்போ நம்ம இந்த பாவ செயலில் ஈடுபடலாமா அப்படின்னு கேட்குறாரு அர்ஜுனர். கேட்குறாரு, இதெல்லாம் பாவம் துரோகம்னு தெரியுது, அவங்களுக்கு தெரியல, ஆனால் நம்மளுக்கு தெரியுது, நம்ம போய் தப்பு பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. 6 வகையான மாதவராக கிருஷ்ணர். 6 வகையான அக்கிரமக்காரர்கள்: தர்மசாஸ்திரம், அர்த்த சாஸ்திரம், பேராசையினால் பாவச்சீர்கள். இப்போ 6 வகையான அக்கிரமக்காரர்கள் யாருன்னா, விஷம் கொடுப்பவர், வீட்டிற்கு நெருப்பு வைப்பவர், பயங்கர ஆயுதங்களால் தாக்குபவர், செல்வத்தை கொள்ளையடிப்பவர், பிறர் நிலத்தை ஆக்கிரமிப்பவர், பிறர் மனைவியை கடத்தி செல்பவர். இவங்க வந்து 6 வகையான அக்கிரமக்காரர்கள். இவங்களுக்கு வந்து இதே கிடையாது, மன்னிப்பே கிடையாது. இந்த 6 செயல்களை செய்கிறவங்களுக்கு வந்து இந்த பூமியில் யார்கிட்டையும் எந்த விதத்துலையும் மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி பகவான் சொல்கிறாரு. உயர்ந்த கொள்கைக்காக தாழ்ந்த கொள்கைகளை விட்டு கொடுக்கலாம். அதாவது உயர்ந்த கொள்கைக்காக நம்மளோட சின்ன சின்ன கொள்கைகளை விட்டு கொடுக்கலாம். என்ன உயர்ந்த கொள்கைனா, இங்கே போர் புரியணுங்கிறது தான் உயர்ந்த கொள்கை. அர்ஜுனர் பொறுத்த வரைக்கும் அவர் சத்திரியன், இந்த போர் வந்து கட்டாயமாக அவர் செய்யணும். அந்த கொள்கைக்காக தாழ்ந்த கொள்கை என்ன, இந்த இரக்கம், கருணை, அவங்க குலம் அழிஞ்சு போயிருன்ற அந்த வருத்தப்படுறது, இதெல்லாம் வந்து தாழ்ந்த கொள்கை. அதனால் உயர்ந்த அந்த போர் செய்யணுங்கிற அந்த கொள்கைக்காக அர்ஜுனர் வந்து இந்த கொள்கையெல்லாம் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எது உயர்ந்தது எது தாழ்த்தது என்பதை சாஸ்திரம் வழிகாட்டும். சாஸ்திரப்படி போரிடுறது தான், அதுதான் உயர்ந்த கொள்கையை இங்கே சொல்லியிருக்கு. அதனால் அர்ஜுனர் வந்து அந்த உயர்ந்த கொள்கையை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குலக்ஷயே பிரணஷ்யந்தி குலதர்மா சனாதனாக தமே நஷ்டே குலம் கிருஷ்ணம் அதர்மோபி பவத்யுத. யாராவது ஒருத்தர் வாசிங்க மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்க மாதாஜி. குலம் அழிவடைவதால் நித்தியமான குல தர்மம் கெடுகின்றது. இதனால் வம்சத்தில் மேந்திருப்பவர்கள் அதர்மங்களில் ஈடுபடுவார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ குலம் அழிவடைவது ஏற்கனவே பார்த்தோம். ஒரு பொதுவாக ஆண்கள் தான் குலம், அதாவது வாரிசுகள், அவங்க மூலமாக தான் ஒரு குலம் வந்து வளர்ச்சி அடையும். அப்போ பார்த்திங்கன்னா ஆண்கள் எல்லாம் இறந்து போயிட்டாங்கன்னா நிறைய குடும்பம் வந்து பாதிக்கப்படும். அப்போ அந்த குடும்பத்தில் வந்து குலதர்மம் கெட்டு போயிடும். அதனால் மிச்சம் இருக்காங்க பார்த்தீங்களா, வம்சத்தில் மீந்திருப்பவர்கள் அதர்மங்களில் ஈடுபடுவார்கள். ஏன்னா இப்போ ஒரு வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க தான் வந்து நம்மளை கட்டுப்படுத்தி, அப்பா தாத்தா இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் அந்த குடும்பத்தை மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கும்போது தான் அந்த குடும்பம் வந்து நல்லபடியாக இருக்கும், எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. வயசானவங்க இருக்கிற வீட்டில் தான், அதாவது முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது, அப்புறம் அந்த எல்லா வர்ணாசிர தர்மப்படி குடும்பத்தை கொண்டு போகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பெரியவங்க, அந்த குடும்ப தலைவன் இவங்கெல்லாம் இருந்தால் தான் அதை வந்து கரெக்டாக செய்ய முடியும். பெண்கள் தனிப்பட்ட முறையில் இருக்கும்போது அவங்களால எந்த ஒரு விஷயத்தையுமே ப்ராப்பராக கரெக்டாக செய்ய முடியாது. அதனால் குலதர்மம் கெடுகிறது. இதனால் வம்சத்தில் கண்ட்ரோல் இல்லைன்னா அந்த மிச்சம் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதர்மத்தில் ஈடுபடுவாங்க அப்படின்னு அவர் இதெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர்றாரு. அவர் சண்டை போடாததுக்கு காரணமாக இதெல்லாம் வரிசையாக சொல்கிறார். பிறப்பு முதல் இறப்பு வரை செய்யப்படும் தூய்மைப்படுத்தும் சடங்குகளுக்கு பெரியோரே பொறுப்பு. அதுதான் ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்தா என்ன சடங்கு செய்யணும், சாஸ்திரப்படி என்ன ஃபாலோ பண்ணுங்கிறதுலேருந்து செத்து போனவங்களுக்கு என்ன செய்யணுங்கிறது வரைக்கும்
ஒரு குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் தூய்மைப்படுத்துகிற சடங்கு வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களை தான் பார்த்து பார்த்து செய்வாங்க. அதனால தான் அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி வயசானவங்களை எல்லாம் கொன்னுட்டா அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு பாதுகாப்பாரன் இல்லாமல் போயிடும், அந்த குடும்பம் வீணாக போயிடும் அப்படின்னு பயப்படுறாரு. பெரியோர்கள் இல்லை என்றால் தூய்மைப்படுத்தும் குல பண்பாடுகள் நின்றுவிடலாம். எஞ்சியிருக்கும் இளைய தலைமுறை அதர்ம செயல்களில் ஈடுபட்டு ஆன்மீக விடுதலைக்கான தங்கள் வாய்ப்பை இழக்கலாம். அதான் யாருன்னா கண்ட்ரோல் பண்ண ஆள் இல்லாமல், அவங்களுக்கு வழிகாட்டவும் ஒரு ஆள் கைட் பண்ணவும் ஆள் இல்லாமல், அவங்க சின்ன வயசு பசங்களாம் என்ன பண்ணுவாங்க, தப்பான வழியில் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவர் பயப்படுறாரு. அதர்மாபி பவாத் கிருஷ்ண பிரதுஷ்யந்தி குலஸ்திரியக ஸ்திரீஷு துஷ்டாசு வார்ணேய ஜாயதே வரண சங்கரக. கிருஷ்ணரே, குலத்தில் அதர்மம் தலை எடுக்கும்போது குடும்ப பெண்கள் களங்கமடைகின்றனர். பெண்மையின் சீரழிவால் விஷ்ணி குலத்தவரே தேவையற்ற சந்ததி உண்டாகிறது. இப்போ குடும்பத்தில் ஆம்பளைங்க இல்லைன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, தனியாக பெண்கள் இருந்தால் கண்டிப்பாக அந்த பெண்களை வந்து இந்த சமுதாயத்தில் இருக்கிற ஆண்கள் வந்து நல்ல விதமாக வாழ விடமாட்டாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு குடும்பத்தில் ஒரு ஆண் இல்லைங்கும் போது கண்ட்ரோல் பண்ண முடியாத போது நிறைய தவறான உறவுகளில் ஏற்பட வழிவகுக்கும். அப்போ குடும்ப பெண்கள் வந்து கண்டிப்பாக களங்கமடைவார்கள். களங்கமடைஞ்சு என்ன ஆகும்னா வர்ண சங்கரம் உண்டாகும். தேவையற்ற சந்ததினா, அதாவது தேவையற்ற கலப்பு சந்ததி. அதாவது இவங்க ஒரு இதில் இருப்பாங்க, முறையான உறவில் குழந்தை பிறக்காது, தப்பான முறையில் குழந்தை பிறக்கிறது தான் தேவையற்ற கலப்பு சந்ததி அப்படிங்கிறது. அதை தான் வர்ண சங்கரா அப்படின்னா, தவறான முறையில் குழந்தைங்க பிறக்கிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு சொல்கிறார். வாழ்வில் அமைதி, வளம், ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவற்றிற்கான ஆதாரம் மனித சமுதாயத்தில் நன்மக்கள் இருப்பதாகும். சமுதாயத்தில் வந்து மக்கள் நல்ல விதமாக இருந்தாங்கன்னா தான் வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும், வளம் கிடைக்கும், ஆன்மீக முன்னேற்றம், இது எல்லாத்துக்குமே ஆதாரம் வந்து நன்மக்கள் இருக்கிறது தான். ஒரு சமுதாயத்தில் நல்ல மக்கள் இருந்தால் தான் இது எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களின் மிக முக்கியமான பங்கு நன்மக்களை பெற்றெடுத்து அவர்களை சரியான வழிமுறைகளை பின்பற்றி அவர்களை வளர்ப்பதே ஆகும். பெண்களோட பங்கு முக்கியமாக என்னென்னா, நல்ல விதமாக குழந்தைங்களை பெற்று அவங்களெல்லாம் வளர்த்து சரியான வழிமுறைகளை அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது தான் ஒரு பெண்ணோடைய கடமை. அதுவுமே என்னென்னா, பெரியவர்கள் பார்த்து அவங்களா பார்த்து ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி நல்ல முறையில் குடும்பம் நடத்தும் போது தான் ஒரு பெண்ணால் இதெல்லாம் செய்ய முடியும். பெண்கள் தனித்துவமாக வடிவமைக்கப்பட்டுள்ளனர். ஆண்களுடன் ஒப்பிட்டு சமன் செய்வதை விடுத்து தன் தனித்துவத்தை போற்றி பாதுகாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அற்புதமான வித்தியாசத்தை மதிக்க வேண்டும். அதாவது பெண்கள் வந்து எந்த அளவுக்கு ஒழுக்கமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு ஒழுக்கமாக இருந்தால் தான் ஒரு குடும்பம் நல்லபடியாக இருக்க முடியும். அந்த வம்சமே வந்து அப்போ தான் நல்லா இருக்கும். சங்கரோ நரகாயைவ குலஜ்ஞானாம் குலஸ்யச்ச பதந்தி பிதரோ ஹயேஷாம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தேவையற்ற ஜனத்தொகை பெருக்கம் குடும்பத்திற்கும் குடும்ப பண்பாட்டை அடிப்போருக்கும் நிச்சயமாக நரக நிலையை ஏற்படுத்துகிறது. அதாவது தேவையற்ற ஜனத்தொகைன்னா என்ன, அதாவது கலப்பு சந்ததி. தேவையற்ற கலப்பு சந்ததினா முறையாக பிறந்த குழந்தைகள் தான் நல்ல சந்ததி. முறையற்ற முறையில் பிறக்கிற குழந்தைங்கள தான் கலப்பு சந்ததி அப்படிங்கிறாங்க. அப்போ அது வந்து அந்த பெருக்கம், அந்த ஜனத்தொகை பெருக்கம் குடும்பத்துக்கு குடும்ப பண்பாட்டை அளிப்போருக்கு நிச்சயமாக நரக நிலையை ஏற்படுத்துகிறது. இது வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி பெண்கள் தவறான முறையில் போய் குழந்தை பெற்றுக்கிறது கண்டிப்பாக அது ஒரு பாவ செயல். அது நரகத்துக்கு தான் கொண்டு போகும். அதுபோன்று சீர்குலைந்த குலங்களின் முன்னோர்கள் வீழ்ச்சி அடைகின்றனர். ஏனெனில் அவர்களுக்கு பிண்டமும் நீரும் அளிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் கிடையாது. இப்போ இந்த மாதிரி இடத்துல இந்த பசங்க வந்து முன்னோர்களுக்கு எப்படி பிண்டம் கொடுக்க முடியாது இல்லையா? அதாவது குலதர்மப்படி ஒவ்வொன்றா ஒரு குடும்பத்துக்கு தாத்தா, அப்பா, பசங்க, கணவன், மனைவி இவங்கெல்லாம் இருந்து கூட பெரியவங்களாம் இருந்து அந்த குடும்பத்தில் தான் பார்த்திங்கன்னா எல்லா சாஸ்திர சம்பிரதாயங்களும் தர்மப்படி சாஸ்திரப்படி செய்வாங்க. இந்த மாதிரி கண்டபடி இதான குடும்பத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் ப்ராப்பராக யாருமே செய்ய மாட்டாங்க. அப்போ என்ன ஆகுனா, முன்னோர்களுக்கு திதி கொடுக்கவே ஆள் இல்லாமல் போயிடுவாங்க. அப்படிங்கும்போது அந்த குடும்பம் வந்து அந்த குலம் வந்து அமைதியாக நிம்மதியாக இருக்க முடியாது. இந்த மாதிரி நேரத்தில் எல்லாம் நரகத்துக்கு தான் போக முடியும் ஒழிய யாருக்குமே வந்து சொர்க்கம் கிடைக்காது. ஏன்னா இது எல்லாமே பாவ செயல். தோஷைர் ஏதை குலக்ஞானாம் வர்ண சங்கார காரகைஹி உத்சாத்யந்தே ஜாதி தர்மா குலதர்மாஷ்ச சாஸ்வதாக உத்சன்ன குலதர்மானாம் மனுஷ்யானாம் ஜனார்தன நரகே நியதம் வாசோ பவதீத்யனுஷு
ஸ்ரும பவதீத்யனுசுஸ்ரும. குடும்ப பண்பாட்டை அழித்து தேவையற்ற குழந்தைகளை தோற்றுவிக்கும் தீயவர்களின் செயல்களால் அனைத்து வித ஜாதி தர்மங்களும் குல தர்மங்களும் அழிவுறுகின்றன. அதை தான் சொல்கிறாங்க. குடும்ப பண்பாட்டை அழித்து தப்பான முறையில் போய் தேவையற்ற குழந்தைகளை பெற்றுக்கிட்டு என்ன செய்கிறாங்க, அவங்களோட செயல் எப்படி இருக்குன்னா எல்லா ஜாதி தர்மங்களும் குல தர்மங்களும் வீணாக போயிடும். ஏன்னா ப்ராப்பராக அவங்க ஃபாலோ பண்ண முடியாது. அதனால் இதெல்லாம் வீணாக போகும் அப்படிங்கிறாங்க. மக்களை காக்கும் கிருஷ்ணரே, குல தர்மத்தை கெடுப்பவர் எப்பொழுதும் மேலே வர மாட்டேங்குது. அதாவது குல தர்மத்தை கெடுப்பவர் எப்போதும் நரகத்தில் வாழ்வதாக சீட பரம்பரை வாயிலாக கேட்டுள்ளேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது குல தர்மத்தை கெடுக்கிறவங்க கண்டிப்பாக நரகத்துக்கு தான் போவாங்க, அவங்களுக்கு சொர்க்கத்தில் இடமே கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி யார் அர்ஜுனர் கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறாரு. ஒரு பொறுப்பற்ற தலைவர் தான் ஒரு பொறுப்பற்ற சமுதாயம் உருவாக முக்கிய காரணம். ஒரு பொறுப்பான சமுதாயம் வரணும்னா அந்த தலைவர் பொறுப்பற்றவராக இருக்கணும். அப்போ தான் அவர் பொறுப்பானவராக இருக்கணும். பொறுப்பற்ற தலைவருங்கும் போது ஒரு பொறுப்பற்ற சமுதாயம் தான் உருவாக முடியும். அதனால் ஒரு நல்ல சமுதாயம் உருவாகணும்னா ஒரு பொறுப்பான தலைவர் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். பக்தி தொண்டை எளிமையாக நிறைவேற்றுவதன் மூலமே பல்லாயிரக்கணக்கான முன்னோர்களை எல்லாம் துன்பங்களிலிருந்தும் ஒருவனால் விடுவிக்க முடியும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி பகவத்கீதை படித்து பாகவதம் படித்து நம்ம இந்த இஸ்கான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற 7 தலைமுறையும் நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற 7 தலைமுறையுமே நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற 7 தலைமுறையினுமே மோட்சம் பெறுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள அந்த இதிலேருந்து வெளிவந்துருவாங்க. அதாவது இப்போ சொல்லுவாங்க தெரியுங்களா, முன்னோர் சாபம் இருக்குது, அவங்கள திருப்திப்படுத்தணும், முன்னோர்களை திருப்திப்படுத்தாதனால தான் நம்ம குடும்பத்தில் பிரச்சனை வருது, பசங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆக மாட்டேங்குது, குழந்தை பிறக்க மாட்டேங்குது, வேலை கிடைக்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் வீட்டில் ப்ராப்ளம் இருக்குது, இது முன்னோர் சாபமாக இருக்கும் அப்படின்லாம் நம்ம நிறையா கேள்விப்படுறோம். சொல்கிறாங்க குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. ஆனால் நம்ம ஒன்றுமே செய்ய வேண்டாம். ரெகுலராக காலையில் எழுந்திரிச்சு 16 ரவுண்டு நாம ஜபம் பண்ணி பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் நம்ம கரெக்டாக ஒழுங்காக செஞ்சு பகவான் கிருஷ்ணரையே முழுமையாக நம்பி சரணடைஞ்சு நம்ம பக்தி பண்ணோம்னா நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற 7 தலைமுறையும் எல்லா இதுலேருந்து விடுபட்டு அவங்க மோட்சம், அதாவது என்ன சொல்கிறது, அவங்க நல்ல நிலைக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி நமக்கு பின்னாடி இருக்கிற 7 தலைமுறையும் நல்ல நிலையை அடைவாங்க அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்திலே சொல்கிறாங்க. இதில் உட்பார்வை என்னென்னா, சீட பரம்பரை நரகத்தில் வாழ்பவர்கள், வர்ண சங்கரம் குலம் அழிவடைதல். வர்ண சங்கரம்னா என்னென்னா குலம் அழிஞ்சு போகிறது, நித்தியமான குல தர்மம் கெடுறது, நித்தியமாக ஃபாலோ பண்ணுற எந்த ஒரு சம்பிரதாய சாஸ்திர சடங்குகளையும் செய்ய முடியாமல் போயிடுறது, அதர்மம் ஜாஸ்தியாக போகிறது, தேவையற்ற சந்ததி கலப்பு சந்ததி உருவாகிறது, தீய செயல்களால் சமுதாய மற்றும் குடும்ப நற்பணிகள் நடைபெறுவதில்லை. இதெல்லாம் தான் வர்ண சங்கரம் அப்படின்னு சொல்கிறது காரணங்கள். அடுத்தது அகோபத மகத்பாபம் கர்தும் வியவசிதாவயம் யத் ராஜ்ய சுகலோபேன ஹந்தும் ஸ்சனம் உத்யதா யதி மாம் அப்ரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபாணயக தார்தராஷ்டிரா ரணே. ஐயகோ, மாபெரும் பாவங்களை செய்ய நாம் துணிந்துள்ளோமே, மாபெரும் பாவங்களை செய்ய நாம் துணிந்துள்ளோமே. ராஜ்ய சுகத்தை அனுபவிக்கும் ஆசையால் உந்தப்பட்டு சொந்த உறவினர்களையும் கொல்ல முனைந்து விட்டோம். ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரரின் மகன்கள் போரில் கொன்றால் அஃது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும் அப்படின்னு அர்ஜுனர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஐயோ மாபெரும் பாவங்களை செய்ய நாம் துணிந்துள்ளோமே, இப்படி சண்டை போட்டு அவங்கள கொல்றதுக்கு வந்துட்டோமே, ராஜ்ய சுகத்தை அனுபவிக்கிற ஆசையில உந்தப்பட்டு சொந்த உறவினர்களையே கொல்ல ரெடி ஆயிட்டனே நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோமே, ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை நான் ஆயுதமும் வச்சுக்கல, போரும் செய்யல, ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரின் மகன்கள் போரில் கொன்றால் என்னை அவங்க கொன்னுட்டாங்கன்னா அதுவே எனக்கு சந்தோஷம், வேற எது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அர்ஜுனர் சொல்றார்.
சொந்த சுகத்திற்காக பாவச் செயல்களா? சாதுவின் குணங்கள் நிரம்பிய பகவானின் பக்தன் எப்பொழுதும் நீதி கோட்பாடுகளை கருத்தில் கொள்கிறான். இத்தகு செயல்களை தவிர்க்க முனைப்புடன் உள்ளான். அதாவது இதெல்லாம் அவர் எதுக்காக சொல்றாருன்னா, முதல்ல அவங்க மேல இருக்கிற இரக்கம். அவங்க எல்லாரும் சொந்தக்காரங்க, தாத்தா மாமா பெரியப்பா பசங்க, அவங்க பசங்க பேரன்கள், ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் அந்த படை வீரர்கள் எல்லாருமே பாவம் அப்படின்னு அந்த இறக்கப்படுறாரு முதல்ல. அடுத்தது என்ன சொல்கிறாரு, அப்படி அவங்கள கொன்று கிடைக்கிற அந்த ராஜ்யத்தை நம்ம எப்படி சந்தோஷமாக அனுபவிக்க முடியும்? இப்படி ஒருத்தங்களை கொன்று அதனால் நமக்கு இதெல்லாம் வேணுமா அப்படின்னு நினைக்கிறாரு. அடுத்தது என்ன நினைக்கிறாருன்னா, குலதர்மம் அடையும், குலதர்மம் ஏற்படும், வர்ணாசிரம வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது மாதாஜி. வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது மாதாஜி. மாதாஜி சத்தம் எதுவும் கேட்கல மாதாஜி. மாதாஜி எதுவுமே கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. போன் இந்த கரண்ட் போயிருச்சு மாதாஜி. கேக்குதா? இப்ப கேக்குது மாதாஜி. கரண்ட் போயிருச்சு, அவ்வளவுதான் மாதாஜி. கடைசி ஸ்லோகம் தான் இது, முடிஞ்சது. ஒரே நிமிஷம் இருக்கு மாதாஜி. ஓகே மாதாஜி. இது வந்து அதான் மாதாஜி கடைசி ஸ்லைடு. நான் அப்படியே சொல்லிடுறேன். அதான் அவர் சொல்றாரு, இந்த மாதிரி இத்தனை பிரச்சனை நடக்க போகுது, அதாவது வர்ண சங்கரம் ஏற்படும், குல தர்மம் அது குலம் அழியும், அப்புறம் யாரு வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்க ஆள் இருக்க மாட்டாங்க, சின்ன வயசுக்காரங்கள்லாம் வந்து அட்டூழியம் பண்ணுவாங்க, அதனால எல்லாமே கெட்டு போகும், இத்தனை கஷ்டம், அதாவது இத்தனை விஷயம் நடக்க போகுது இந்த போர்னால, அதனால எனக்கு போர் புரிய விருப்பம் இல்லை, நான் இனிமேல் போரிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, வில்ல அம்பையும் கீழே போட்டுட்டு அந்த தேர்ல அப்படியே உட்காந்துடுறாரு. இதோட ஃபர்ஸ்ட் அத்தியாயம் முடியுது மாதாஜி. அவ்வளவுதான், கடைசி ஸ்லைடு நம்ம பார்த்ததுதான் கடைசி ஸ்லைடு. அதோட கரெக்டா முடிஞ்சது, கரண்ட் போயிருச்சு. இதுதான் ஃபர்ஸ்ட் அத்தியாயம், இன்னையோட முடியுது. நம்ம நாளைக்கு வந்து 2வது அத்தியாயம் பார்க்கலாம் மாதாஜி. ஓகே ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. வாச்சா கல்பதருப்யஷ கிருபா சிந்துப்யே ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜே, ஜெய் அனந்த கோடி பக்த விருந்தகி ஜே, ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் ஜே. ஜெய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு கிளாஸ்ல ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி லைவ கட் பண்ண யாராவது ஆஃப் பண்ணுங்களா? லைவ கிருஷ்ணா மாதாஜி. ஹரே பிரணாம். கிருஷ்ணா மாதாஜி. லைவ் ஆஃப் பண்ண தெரியுமாங்க மாதாஜி யாருக்காது? மாதாஜி டோட்டலா வந்து லீவ் பண்ணணும் இல்ல எல்லாருமே. மாதாஜி, லைவ் போட்டிருக்கு. ஓ லீவ், எல்லாரும் லீவ் பண்ணா லைவ் கட் ஆயிருமா? ஆமா மாதாஜி. சரி, அப்ப எல்லாரும் லீவ் பண்ணிடலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.